Hello friends, welcome back to our channel MRS.MALASUNDAR. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங்ல இருந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வரை எடுத்தது. இந்த வீடியோவில் வந்து கேரட் அல்வா எப்படி பண்ணுறது ப்ளஸ் என்னோட ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஃப்ரீசர் செக்ஷனை நான் எப்படி டீப் க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கேரட் அல்வா பண்ணுறதுக்கு கேரட் பார்த்திங்கன்னா மார்னிங்கே துருவி வச்சுட்டேன். ஆக்சுவலி மார்னிங் தான் வந்து அல்வா பண்ணுற பிளான் இருந்தது. பட் கீ வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் போயிட்டு ஸ்டோரில் கீ வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து அல்வா பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கேஸ் மேலே ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பேன் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் 3 டீஸ்பூன் கிட்ட கீ ஆட் பண்ணிக்கிறேன். முக்கியமாக இந்த மாதிரி அல்வாலாம் பண்ணும்போது நான்ஸ்டிக் பேனில் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கீயோ ஆயிலோ சேர்க்கணுங்கிற அவசியம் இருக்காது. அதே சமயத்தில் சீக்கிரமாக அடிப்பிடிக்கவும் பிடிக்காது. இப்போ இந்த கீ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை வந்து நான் உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கேஷ்யூ நட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். மீதம் இருக்கக்கூடிய கீல பார்த்தீங்கன்னா துருவி வச்சிருக்க கேரட்டை சேர்த்துக்கிறேன். கேரட்டை சேர்த்த பிறகு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ஒரு 20% வந்து நமக்கு நல்லாவே குக் ஆயிருச்சு. ஒன்ஸ் நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அல்வா பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் 200 ml பால் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்சின பால். இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு திரும்பவும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிக்கலாம். அல்வா பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. காலையில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. இந்த 2 நாளாக பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து மழை வந்துட்டுருக்கு. இப்போ இந்த கேரட் பார்த்திங்கன்னா 80% வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 5 டீஸ்பூன் கிட்ட சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்ஸ் இதில் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அல்வா வந்து தண்ணியாயிரும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு நல்லா கெட்டியாக வரணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேரட்டில் இருந்த தண்ணி எல்லாமே வற்றி நமக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் கிட்ட கீ சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன் ஒரு சிட்டிகை அளவு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த அல்வா வந்து நான் சாத்தே பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் பேனில் அல்வாலாம் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கேரட் அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. நான் ஊற்றின கீ எல்லாமே சைடில் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த கேரட் அல்வா ரெசிபியை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரிலாக்ஸாக உட்காந்து அல்வா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோஸ் எதுவுமே கவர் பண்ணலை, டைம் ஆயிடுச்சு. ஸோ டைரெக்டாக வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளாக இட்லி கார சட்னி மட்டும்தான் வந்து ரெடி பண்ணேன். நைட்டு டின்னர் ரெடி பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருந்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா குக்கிங் ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து இயர்லியாகவே முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ண பிளான் பண்ணுறேன்னா ஒரு நாள் வந்து ஃப்ரீசர் செக்ஷன் க்ளீன் பண்ணுவேன், அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் செக்ஷன் வந்து க்ளீன் பண்ணுவேன். அதே போல் தான் இன்றைக்கி வந்து ஃப்ரீசர் செக்ஷன் தான் க்ளீன் பண்ண போகிறேன். எப்பவுமே வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜோட ஸ்விட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதோட ப்ளக்கை வந்து கையோட பிடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருந்த கவர், ஹேண்டில் கவர், ஃப்ரீசர் செக்ஷனில் டெக்கரேஷனுக்காக வச்சுருந்த பட்டர்ஃப்ளை இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரீசர் செக்ஷன் உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஃப்ரீசருக்குள்ளே போட்டு வச்சுருந்த ஃப்ரிட்ஜ் மேட்டு, சைட் டோரில் போட்டு வச்சுருந்த செல்ஃப் லைனர் இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த செல்ஃபு, இந்த சைட் டோரில் இருந்த செல்ஃபு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு டோரில் வரக்கூடிய இந்த ரப்பரையும் கையோடு வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜோட கவர், ஃப்ரிட்ஜோட செல்ஃப் லைனரு, மேட்டு இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜோட செல்ஃப் எல்லாமே வாஷ் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் போயிட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எப்போவுமே வந்து இதே மெத்தடில் தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஒன்ஸ் இதெல்லாம் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிவிட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அதே போல் வாஷ் பண்ண இந்த ஃப்ரீசர் செல்ஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா டைரெக்டாக அப்படியே ட்ரை பண்ணாமல் அதில் இருக்க ஈரம் எல்லாமே ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு இந்த ஃப்ரீசர் செக்ஷனை வந்து வெளியில் உள்ள எல்லா சைடுமே நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கிறேன். ஃப்ரிட்ஜ்குள்ளே க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே ப்ளெயின் வாட்டரில் க்ளீன் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா லெமன் ஜூஸை ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே லெமன் ஜூஸ் மட்டும்தான் வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஒரு ஆஃப் லெமனை கட் பண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஜூஸ் அப்ளை பண்ணி தொடச்சாச்சு. ஃபைனலாக திரும்பவும் ஒரு ட்ரை கிளாத் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா வைப் பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் மேக்ஸிமம் நம்ம சாப்பிட்ற திங்ஸ் தான் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ ஃப்ரிட்ஜ்குள்ளே எந்த ஒரு க்ளீனிங் லிக்விடையும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணாதீங்க. இன்கேஸ் நீங்கள் க்ளீனிங் லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அதில் வர அரோமா அப்படியே ஃப்ரிட்ஜ்குள்ளே பார்த்திங்கன்னா 2 நாள் வரை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்க எல்லா திங்ஸ்லேயுமே அந்த க்ளீனிங் லிக்விடோட அரோமா வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட சைடு, ஃப்ரண்ட்டு, பேக்கு இது எல்லா சைட்லேயுமே கோலின் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜோட அவுட்டர் சைடில் பார்த்திங்கன்னா எப்போவுமே கோலின் ஸ்ப்ரே பண்ணி தான் க்ளீன் பண்ணுவேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜோட டாப்பில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் கவர் வந்து போட்டு விட்டாச்சு. ஃப்ரிட்ஜ்குள்ளேருந்து எடுத்து வாஷ் பண்ண திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜ்குள்ளே அந்த செல்ஃபை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஃப்ரீசர் செக்ஷனில் பார்த்திங்கன்னா எப்போவுமே 2 மேட் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மேட்டை வந்து அதே இடத்துல போட்டுட்டு ஃப்ரீசருக்குள்ளே நான் என்னென்ன திங்ஸ்லாம் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேனோ அது எல்லாமே அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஃப்ரிட்ஜோட சைட் டோர்லேருந்து ரிமூவ் பண்ண இந்த ரப்பரை வந்து அதே இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜோட சைட் டோர் செல்ஃப் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த செல்ஃப்லேயும் பார்த்திங்கன்னா செல்ஃப் லைனர் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். செல்ஃப் லைனரையும் 2 செல்ஃப்க்கு போட்டுட்டு இந்த சைட் டோரில் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுவேனோ அது எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீசருக்குள்ளே நான் என்னென்ன திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவேனோ அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரீசர் டோரில் இருக்கக்கூடிய ஹேண்டில் கவர் போட்டுடுறேன். ஃப்ரீசர் டோரில் நான் ஸ்டிக் பண்ணி வச்சுருந்த மேக்னெட்டிக் பட்டர்ஃப்ளை எல்லாமே அதே இடத்துல ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டேக் கேர், பாய் பாய்.